வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் எடுத்துக்கிற தலைப்பு காயக்கல்ப பயிற்சி. காயக்கல்ப பயிற்சினாக்க இந்த உடம்பு தான் காயம், இதை கல்பமாக்கணும். அது எப்படி? இந்த மனவளக்கலை மன்றம்னு ஒன்று இருக்குங்க. அதில் வேதாத்ரி மகரிஷி அவர் தான் இந்த இயக்கத்தை தொடங்கினவர், நடத்தினவர், இறந்துட்டார். அவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லி கொடுத்த அற்புதமான பயிற்சி தான் இந்த காயகல்ப பயிற்சி. இது செய்யறதுனால என்ன நன்மை? ஃபஸ்ட்டு நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி வளரும், அப்புறம் வயோதிகம் தள்ளி போடப்படும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற இந்த லாக்டவுன் பீரியடு, கொரோனாவில் உடம்புல எதிர்ப்பு சக்தி நமக்கு இருக்கணும். இருந்ததுன்னா அந்த கொரோனா நமக்கு வராதுங்க. அதனால இந்த பயிற்சியை எல்லாரும் செய்யணும். இது எங்கே செய்யணும்னாக்க அந்தந்த பக்கத்தில் இருக்க அந்த வாழ்க வளமுடன் மன்றத்தில் போய் அங்கே உள்ள பேராசிரியர்கள்ட்ட சொல்லி நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து கற்றுக்கலாம். ஆனால் அதனுடைய நன்மைகளை மட்டும் என்னன்றதை நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு இது எப்படின்னா, இப்போ ஆணுக்கு விந்தும் பெண்ணுக்கு நாதமும் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. இது எப்படின்னா 13 வயசு வரைக்கும் நமக்கு மேலே இருக்கும், உச்சிக்குழியில் இருக்கும். 13 வயசுக்கு மேலே கீழே இறங்கிடும், இந்த மூலாதாரத்துக்கு கீழே இறங்கிடும். அது இறங்கும் பொழுது அது ஏதோ ஒரு நிலையில் அது நிறைய இந்த வயது உள்ள பிள்ளைங்க வீண் பண்ணுறாங்க, வேஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஆணுக்கு பெண்ணுக்கு நாதமும் அது அதனுடைய இதில் ஒரு உயிர் சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த ஒரு விந்து இதில் உயிர் சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த உயிர் சக்தியை மறுபடியும் சில பயிற்சி முறைகள் செஞ்சு மேலே மறுபடியும் அந்த பிட்யூட்டரி கிளாண்டில் கொண்டாந்து வச்சு நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டினோம்னா நமக்கு என்னதான் வெளியேற்றம் இருந்தாலும் உயிர் சக்தி வெளியில் போகாது. அப்போ நமக்கு வயோதிகம் தள்ளி போடப்படும். இது ஓஜஸ் மூச்சுன்னு சொல்லுவாங்க. ஓஜஸ் மூச்சு போட்டு அஸ்வினி முத்திரை இதெல்லாம் நீங்கள் மன்றத்துக்கு போய் தான் கற்றுக்கணும். இருந்தாலும் இதனுடைய விளக்கம் மட்டும் சொல்லிடுறோம். 20 வாட்டி அஸ்வினி முத்திரை போட்டு ஓஜஸ் மூச்சை இழுத்து மேலே துரியத்துக்கு கொண்டாந்து வச்சிடணும். வச்சுட்டு மூச்சை ஃபாஸ்ட்டாக வெளியில் விடணும். இது நான் விளக்கம் கொடுக்கக்கூடாது, நீங்கள் மன்றத்தில் போய் தெரிஞ்சுக்கணும். இது ரெகுலராக செய்ய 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 உங்களுக்கு உயிர் சக்தி உடம்புல சேவாயிடும். உங்களுக்கு சளி பிடிக்காது, ஜுரம் வராது, எதிர்ப்பு சக்தி நிறையா வளர்ந்துடும். இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். எனக்கு ஜுரம்லாம் எனக்கு வராதுங்க. ஜுரம் வந்ததில்லை, சளி பிடிக்காது எனக்கு. நான் பகல் எப்போ வேணாலும் குளிப்பேன். நான் 12 மணிக்கு குளிப்பேன், எப்போ வேணாலும் பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன். எனக்கு சளி பிடிக்காது. காரணம் என்னன்னா, நான் 25 வருஷமாக காயகல்ப பயிற்சி பண்ணுறேன். நான் அது இந்த மக்கள் அனைவரும் இதை கற்றுக்கிட்டு இதை நீங்கள் முறையாக பயிற்சி பண்ணிங்கனாக்கா இந்த கொரோனாவிலேருந்து தப்பிக்கலாம், முதுமையும் தள்ளி போடலாம். வாழ்க வளமுடன். நன்றி.